செம்ம மழைங்க. மழைக்கேற்ற ஒரு அருமையான உணவு பார்க்கலாமா? வாங்க சமையல் வித்தைகள் சேனலுக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருங்க. அடுப்பத்தை வச்சு கடாய் போட்டுக்கலாம். கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நான் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு அதுக்கு மேலே வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே தாளிப்பெல்லாம் வேண்டாங்க. டைரெக்டாக நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுலேயே ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். நல்லா அது கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு அந்த கலர் மாறணும். வெங்காயம் அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கினோடனே நம்ம கழுவி வச்சுருக்க கோழிக்கறி அதில் போட்டுக்கலாம். கோழிக்கறியை போட்டு அந்த வெங்காயத்தோடையே நல்லா வதக்கிக்கோங்க. இது சட்டுன்னு செஞ்சிடலாம், சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு 15 to 20 மினிட்ஸ் போதுங்க. வெங்காயம் வதங்கினோடனே அதிலே கோழிக்கறியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அந்த வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிட்டு அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியும் போட்டுக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மழைக்கு நல்லா சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. ட்ரை பண்ணுங்கள். வதங்கினோடனே அதிலே கொஞ்சம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது பிளெயின் ரைஸ், வெரைட்டி ரைஸ், ரசம் சாதம் எது கூட வேணால் வச்சு சாப்பிடலாம். நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா வதங்கினோடனே அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே போதும். நீங்கள் தண்ணி தனியாக ஊற்ற வேண்டாம். சிக்கனில் இருக்க தண்ணியிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் மூடிட்டு அதுக்கப்புறம் திறந்துருங்கன்னா தண்ணிலாம் நல்லா இதாகிடும். சிக்கனும் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நடுவில் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு அதில் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் வதக்குங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் வதக்குங்க. ஒரு 5 மினிட்ஸ் வதக்குங்க போதும். அது நல்லா அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதும். நிறைய தண்ணி வேண்டாம். ஏன்னா நம்ம ட்ரையாக தான் பண்ண போகிறோம், கிரேவியாக பண்ண போகிறதில்ல. நல்லா 1/2 டம்ளர் தண்ணி போதும். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுலேயே உங்களுக்கு சிக்கன் நல்லா குக் ஆகிடும். தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. இதுக்கு இந்த மசாலா மட்டும் கடைசியாக போட்டுக்கோங்க. ஒன்றும் இல்லை, மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, லவங்கம், அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு கடைசியாக ஊற்றுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டோன்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும், நல்லா இருக்காது. அதனால் கடைசியாக ஊற்றினோன்னா அந்த ஸ்மெல்லும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே ஊற்றிங்கன்னா கசப்பாயிடும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக நம்ம டிஷ்ஷு. அப்படியே மேலே கார்னிஷில் கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வேறு என்னங்க வேணும்? இது அப்படியே சும்மாவே ஒரு தட்டில் வச்சு ஸ்பூன் போட்டு மழையை ரசிச்சுக்கிட்டே சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இது எல்லாருமே பண்ணலாம். பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். இதுக்கு அந்தளவுக்கு பொருள் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளே போதும். இதுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுறது ரைஸ் தாங்க ப்ரிஃபர் பண்ணுவேன். சுட சுட சாதம், கிள்ளி வச்சு சாம்பார், சிக்கன், வேறு என்னங்க வேணும்? இது நம்ம ரசம் சாதம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளெயின் ரைஸ் அது கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா வெரைட்டி ரைஸில் சாப்பிட்டுக்கலாம். லெமன் ரைஸ், புளியோதரை, தக்காளி சாதம், அது மாதிரி ட்ரை பண்ணலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூட நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. ஒரு 15 மினிட்ஸ்லேயே இது செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.